திஸ் இஸ் வர்ஷா. இன்றைக்கி நம்ம நியூஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீட் எக்ஸாம்னால் பல தற்கொலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இதற்கு காரணம் என்ன, இதை எப்படி தடுக்கலாம், இதுக்கு திமுக சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாகவே தேர்வு அச்சத்தினாலையும் மன உளைச்சல்னாலையும் பல மாணவர்கள் கண்டினியூஸாக தற்கொலை பண்ணிட்ட சம்பவம் மக்களிடையே அதிர்ச்சியையும் ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த 4 ஆண்டுகளாகவே இந்த மாதிரி தற்கொலைகள் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த நிலையில் மதுரையை சேர்ந்த ஜோதி ஸ்ரீ துர்கா அப்படிங்கிற மாணவி தேர்வு அச்சம் காரணமாகவும் மன உளைச்சல் காரணமாகவும் 2 நாட்களுக்கு முன்னாடி தற்கொலை செய்திருக்காங்க. இவங்க தற்கொலை செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் ஒன்று எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. கூடவே வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்று பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஐ எம் சாரி அப்படின்றத சொல்லிட்டு போயிருக்காங்க. இதிலிருந்தே இந்த மாணவி நீட் எக்ஸாம் பற்றி ரொம்ப பயந்ததுனால தான் அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவம் நடந்த அடுத்த நாள்லேயே தருமபுரியை சேர்ந்த ஆதித்யா அப்படிங்கிற மாணவர் தற்கொலை செய்திருக்காரு. அவரும் பார்த்திங்கன்னா நீட் தேர்வு அச்சம் காரணமாக தான் தற்கொலை செய்திருக்காரு. அதே நாளில் பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு அருகே மோதிலால் அப்படிங்கிறவர் தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்காரு. இந்த மாதிரி கண்டினியூஸாக நீட் எக்ஸாமுக்காக 3 தற்கொலைகள் நடந்திருக்கிறது தமிழக மக்களையே உலுக்கியிருக்கு. இதை பற்றி டாக்டர் ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இந்த மாதிரி தொடர்ந்து தற்கொலைகள் நடக்கிறதுக்கு காரணம் நீட் எதிர்ப்பு ரொம்பவே விஸ்வரூபம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. டாக்டர் ராமதாஸ் அவரோட ட்விட்டர் பகுதியில் என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வை எதிர்கொள்வதில் உள்ள அச்சம் காரணமாக நாமக்கல் நகரத்தை சேர்ந்த மோதிலால் என்ற மாணவர் தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த வேதனை அடைந்தேன். அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ட்விட்டரில் சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து இன்னொரு ட்வீட்டும் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீட் அச்சம் காரணமாக ஒரே நாளில், அதுவும் நீட் தேர்வு தொடங்கப்படுவதற்கு முந்தைய நாளில் 3 மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்றால் நிலைமையின் தீவிரத்தை மத்திய மாநில அரசுகள் புரிந்து கொள்ள வேண்டும். நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டுக்கு விலக்களிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ட்வீட்டையும் பண்ணியிருக்காரு. கூடவே ஹேஷ்டேக் போட்டு பேன் நீட் அப்படின்னு போட்டிருக்காரு. இதிலிருந்து டாக்டர் ராமதாஸ் நீட் எக்ஸாமுக்கு ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார். இதை தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களே தைரியமாக இருங்கள், உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், 8 மாதம் பொறுத்திருங்கள், திமுக ஆட்சியில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஜோதி ஸ்ரீ துர்கா இறந்த அன்னைக்கு ஸ்டாலின் தன்னோட ட்விட்டர் பகுதியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரணம் அனிதாவிலிருந்து தொடங்கி ஜோதி ஸ்ரீ துர்கா வரை வந்திருக்கு. இது எல்லாமே அஞ்சலி செலுத்துறதோட முடிஞ்சிருதா, அவங்க எல்லாருமே நம்ம வீட்டு குழந்தைகள் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் இனம் அடக்குமுறைகளையும் அநீதிகளையும் எதிர்த்து திமிரு எழும் இனம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த குணம் மாணவர்களுக்கும் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இவர் இன்னொரு விஷயமும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராடினா தான் வெற்றி அப்படின்னா போராடுவோம், எதிர்த்தாதான் கதவு திறக்கும் அப்படின்னா எதிர்த்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூடவே தைரியமாக இருங்க, உங்களுக்காக போராட நாங்கள் இருக்கிறோம், திமுக இருக்குது, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சி அமையும் போது கண்டிப்பாக நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு அறிவிப்பையும் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வினால் வாய்ப்பு இழந்தவர்களுக்கு பொது தேர்வு அடிப்படையில் மருத்துவம் படிக்க வாய்ப்பு உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த போராட்டத்தையும் திமுக அரசு மேற்கொள்ளும், சட்ட போராட்டத்தையும் ஆட்சி போராட்டத்தையும் நாங்கள் மேற்கொள்வோம், இது உறுதி அப்படின்றதையும் உறுதியாக சொல்லியிருக்காரு. அவரோட ட்விட்டர் பகுதியில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீட் தேர்வை திமுக நீக்குவது உறுதி, மாணவர்கள் எல்லாருமே நம்பிக்கையாக இருங்க, உறுதியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. 8 மாதங்கள் மட்டும் பொறுத்திருங்க, அதுக்கப்புறம் விடியல் பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல அரசியல் தலைவர்களும் பொதுமக்களும் நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த மாதிரி உயிரை பழி வாங்கிட்டு இருக்க நீட் தேர்விலிருந்து மாணவர்களுக்கு விடுதலை கிடைக்குமான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம நியூஸ் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும். Until then, bye from Varsha.